Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhar Srivasadi Gaur Bhakta Hare Krishna Prabhu Ji Hare Krishna Mataji Hare Hare Krishna Krishna Mataji. Hare Krishna Prabhuji Hare Hare Krishna Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Hare Krishna Krishna Prabhu. Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji Hare Krishna. Hare Krishna Mataji Hare Krishna Prabhuji எல்லாருக்கும் Hare Krishna எல்லாருக்கும் காலை ஹரே வணக்கம் கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Mataji Hare Krishna இந்த கிளாஸுக்கு போயிடலாம் நான் வந்து இதுக்குள்ள இது வந்து மங்களாச்சரணம் ஆரம்பிச்சிருக்கேன் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम् हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पशक्यादेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा இந்த காலை நேரத்துல 5:30 மணி ஷார்ட் பாகவதம் கிளாஸுக்கு வந்திருக்கிற அனைத்தையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் நாங்கள் அன்போட வரவேற்கிறோம். நாம வந்து இன்னைக்கு நம்ம எந்த சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம்? 5வது சாப்டர்ல என்ன பார்த்துட்டு இருக்கோம்? 38வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்திருக்கோம் மாதாஜி. அதுல ஒளி வடிவமா பகவானை உணரலாம் அப்படிங்கறத நம்ம நேற்று பார்த்தோம் மாதாஜி. நாம கீர்த்தனம் ஞானியர்கள்லாம் ஒளி வடிவத்துலதான் வழிபடுறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே, ஓசை வடிவத்துல வழிபடுறாங்க. அதுவும் இந்த ஸ்லோகத்திலயும் கண்டினியூ ஆகுது. 39லயும் கூட அது வந்து கொஞ்சம் அதையும் இன்னைக்கு பார்க்கலாம். வந்து நம்ம இன்னைக்கு 39, 40 ரெண்டுமே நம்ம முடிச்சுட்டு பார்ப்போம். ஏன்னா இதான் லாஸ்ட் ஸ்லோகம். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிச்சிடுறேன், நீங்கெல்லாம் பின்னாடியே வாசிங்க. அப்புறம் 2-3 பேர் வந்து தனித்தனியா வாசிக்கலாம். இமம் ஸ்வநிகமம் பிரம்மன் அவேத்யமத்தனுஷ்டிதம் அதான்மே ஞானம் ஐஸ்வர்யம் ஸ்வஸ்மின் பாவம் ச கேசவஹ. இமம் ஸ்வநிகமம் பிரம்மம் அவேத்யமத்தனுஷ்டிதம் அதானே ஞானம் ஐஸ்வர்யம் தஸ்மின் பாவம் ச கேசவ. 2-3 பேர் தனியா படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. இமம் ஸ்வநிகமம் பிரம்மன் அவேத்யமத் அனுஷ்டிதம் அதான் மே ஞானம் ஐஸ்வர்யம் ஸ்வஸ்மின் பாலம் ச கேசவக. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகா 39. இமம் ஸ்வநியமம் பிரம்மன் அவேத்யமத் அனுஷ்டிதம் அதான் மே ஞானம் ஐஸ்வர்யம்
तस्मिन् भावं च केशवः பிரபுஜி इमं स्वय निगमं ब्रह्मन् अवेद्यमत् अनिष्ठितम् अदान्मे ज्ञानम् ऐश्वर्यं स्वस्मिन् भावस केशवः हरे कृष्ण हरे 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 कृष्णा प्रभु इमं स्वनिगमं ब्रह्मन् अवेद्यमत् अनुष्ठितम् अदान्मे ज्ञानम् ऐश्वर्यं स्वस्मिन् भावं स केशवः हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா பிரபு யாராவது மொழிபெயர்ப்பு இதுவரையும் வாசிக்காதவங்க யாராவது வாசி ஹரே हरे கிருஷ்ணா कृष्ण பிராமணரே, வேதங்களில் அந்தரங்க பகுதிகளில் கூறப்படுவது போல் முதலில் எனக்கு பகவானை பற்றிய உன்னத அறிவு பரமபுருஷர் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ணரால் புகட்டப்பட்டது. பிறகு ஆன்மீக ஐஸ்வர்யங்களும் அதன் பிறகு அந்தரங்கமான அன்பு தொண்டும் அவரால் அளிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க இதுல வேதங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. வேதங்கள்ல வந்து பாட்டா இருக்கு. நம்ம இப்போ வந்து பகவத்கீதை எப்படி கர்ம யோகம், ஞான யோகம், அப்புறம் வந்து பக்தி யோகம் இப்படி தனித்தனியா நம்ம படிக்கிறோமோ அது போல வேதங்களும் எப்படி இருக்காங்கன்னா கர்ம காண்டா, ஞான காண்டா, உபாசன காண்டா அப்படின்னு பாட்டா தான் அதுவும் இருக்குது. இப்ப அந்த கர்மகாண்டா, ஞானகாண்டாலெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா தர்ம அர்த்த காம மோக்ஷா அதுலதான் வந்து அதிகமா வந்து கர்மகாண்டால அதுதான் சொல்லியிருக்கிறாங்க. ஞானகாண்டாவும் அது மாதிரிதான் ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டி இருக்கும். அந்த மாதிரி நிலையில வேதங்கள்ல இருக்குது. கடைசியா வந்து இதுல அந்தரங்க பகுதி அப்படின்னு சொல்றாங்க. வேதங்களின் அந்தரங்க பகுதியில் கூறப்படுவது போல் அந்தரங்க பகுதிங்கிறது அந்த உபாசன காண்டா. அதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா விஷ்ணுவோட பக்தி தொண்டை பத்தி இதுல இருந்து சொல்லி இருக்கிறாங்க. அந்த அந்த பக்தி தொண்டை வந்து யாருக்கு வந்து புகட்டப்பட்டது அப்படின்னா இங்க வந்து ஸ்ரீ நாரத பகவானுக்கு வந்து என்ன கொடுத்திருக்கிறாங்க, கிருஷ்ணரால் பகவான் கிருஷ்ணரால நேரடியாக அந்த அறிவு வந்து அவருக்கு புகட்டப்பட்டது. எப்ப புகட்டப்பட்டது? அவர் வந்து தியானத்துல அந்த அவங்களோட வேதாந்திகள் பக்தி வேதாந்திகள்லாம் அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் அந்த சாதுர்மாசியம் முடிஞ்சோன்னா கிளம்பி போயிடுறாங்க இல்லையா, அந்த டயத்துல போனதுக்கு அப்புறம் அவர் என்ன செய்யறாரு, அவர் தனியா வந்து போறாரு, வடக்கு நோக்கி போறாரு. அங்க போய் தனியா உட்கார்ந்து தியானம் பண்றாரு. தியானம் பண்ணும் பொழுது அவரோட மனசுல பகவானே வந்து தோன்றி அவருக்கு வந்து அந்த அறிவை வந்து நேரடியா கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நாரதர் வந்து சொல்றாரு. பிறகு ஆன்மீக ஐஸ்வர்யங்களும் அதன் பிறகு அந்தரங்கமான அன்பு தொண்டும் அவரால் அளிக்கப்பட்டன அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு இப்ப பின்னாடி நம்ம இந்த பர்பட்ல வர்றதுல பார்க்கலாம். இப்போ வந்து ஓசை மூலமா பகவானோட இப்ப நேத்தி கூட நீங்க சொன்னீங்க ஒளி வடிவத்துல பகவானை எப்படி வணங்குறாங்க, எப்படி வந்து பக்தி தொண்டை ஆற்றுறாங்க அப்படின்னு நம்ம படிச்சீங்க. இன்னைக்கும் அதுல வந்து என்ன சொல்லிருக்காங்க, ஓசை மூலமாக பகவானோட நாம நேரடியா தொடர்பு கொள்ள முடியும். இப்ப நமக்கு வந்து உதாரணமா நம்ம சொல்லணும்னா நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோம். இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் மூலமா நாம வந்து பகவானுடைய நேரடியா நம்மளால தொடர்பு கொள்ள முடியும். நம்ம மனசுல அவர் வந்து தோன்றுவார் எப்ப நம்ம ஆழ்ந்த நிலையில அந்த பகவானுடைய, ஏன்னா அவருடைய நாமத்துக்கும் அவருக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லைன்னு நம்ம இதுவரை படிச்சுக்கிட்டே வரோம், கண்டினியூஸா படிச்சுக்கிட்டே வரோம். அவருடைய நாமம், ரூபம், லீலை, குணம் இதுக்கும் பகவானுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. இது சிஷ்டாஷ்டகம் 2வது ஸ்லோகத்திலே சைத்தன்ய மகாபிரபு பாடியிருக்கிறாரு. நாம் நாமஹாரி பகுதானி ச சர்வசக்தி தத்ரார்பித நியமத ஸ்மரணேன காலஹ ஏதத்ருஷி தவ கிருபா பகவன் மமாமி துதைவமீதுஷம் நிகஜானி நானுராகாம் அப்படின்னு பாடுறாரு. அப்படின்னா என்ன, எல்லா சக்திகளையும் அவருடைய நாமங்கள்ல புதைஞ்சிருக்கு. அவர் வந்து எல்லா சக்திகளையும் அவருடைய நாமங்கள்ல பகவான் வந்து விட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நாமத்துல பகவானுடைய ஐஸ்வர்யம், அதுல அவருடைய குணங்கள் எல்லாமே 6 அபுலன்ஸுமே அதுல இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. இப்ப நம்ம வந்து என்ன நம்மளோட பேரை அடிக்கடி இப்ப சொன்னாங்கன்னா, இப்ப வந்து கிளாஸ்லயே ஒருத்தங்க வச்சுக்குவோம். உதாரணமா இப்ப ஜானகிராமன் பிரபு அடிக்கடி அவர் பேரை நம்ம சொன்னோம்னா அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சித்திரலேகா மாதாஜி பேரை சொன்னோம்னா அவங்களுக்கு சந்தோஷப்படுவாங்க இல்லையா. அத மாதிரிதான் பகவான் என்ன செய்யறாரு, அவருடைய நாமங்களை நம்ம அடிக்கடி உச்சரிக்கும் பொழுது அவருக்கும் அது ரொம்ப பிடிக்குதான். அதனாலதான் நம்ம வந்து நாம ஜபத்தை வந்து அடிக்கடி நிறைய சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நாரதரை பத்தி பார்ப்போம். நாரதர் வந்து அந்த நிலைக்கு அவர் போறாரு. அதுக்கு பிறகு என்ன செய்யறாரு, பௌதிகத்திற்கு அப்பால் உள்ள ஆன்மீக அறிவு அவருக்கு கிடைக்குது. எப்போ அந்த பகவானுடைய அந்த தோற்றத்துக்கு பிறகு அவருக்கு வந்து அந்த ஆன்மீக அறிவு அவருக்கு கிடைக்குது.
அதன் மூலமா என்ன சச்சித் ஆனந்தம் அதை பத்தி அவர் வந்து உணர ஆரம்பிக்கிறாரு. பகவானுடைய அந்த நித்தியமான தோற்றம், அவருடைய அந்த நித்தியமான லோகம், அதை பத்தி அறிவெல்லாம் அவருக்கு வந்து கிடைக்குது. இதுக்கெல்லாம் யாருடைய துணை நமக்கு தேவை? அதுதான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆன்மீக குரு, பகவான், அவங்க 2 பேர்ட்டையும் இருக்கக்கூடிய அசையாத நம்பிக்கை. நம்ம எல்லாம் எப்படி இருக்கணும்? நம்பிக்கைங்கிறது மகா விசுவாசமா இருக்கணும். அந்த நிலையில நாம அவங்க மேல ஒரு குரு மேலையும் பகவான் மேலையும் நம்பிக்கை வச்சு நாம வந்து அந்த நாமங்களை நம்ம உச்சரிக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? அவரை போல நம்ம அந்த நாரதருக்கு அதுதான் கிடைச்சது. பகவானுடைய தரிசனம் அந்த நேரத்துல அவருக்கு கிடைச்சது. தரிசனம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன கிடைச்சது? அதுதான் வந்து இங்க வந்து ஆன்மீக ஐஸ்வர்யங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்தரங்கமான அன்பு தொண்டு அப்படிங்கிறாங்க. ஆன்மீக ஐஸ்வர்யங்கள் நீங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா 8 யோக சக்திகள், அதாவது அஷ்டாங்க சித்திகள் வந்து அவருக்கு கிடைச்சுதான். என்னென்ன சித்திகள்? அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியம், அப்புறம் ஈசத்துவம், கடைசியா வசித்துவம். இந்த மாதிரி 8 விதமான யோக சக்திகளுக்கும் அவர் கைவரப்பட்டது. யாருக்கு? நாரதருக்கு. ஆமா, நாரதருக்கு. அதுக்கு பிறகு அந்தரங்க சேவகன். அந்தரங்க சேவகன் எதை சொல்றாங்க அப்படின்னா, ஒரு குருவோட கருணையின் மூலமா அவருக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, பகவானுக்கு ஒரு நேரடி சேவை செய்யக்கூடிய ஒரு தொண்டு கிடைக்குது. இப்ப நம்ம எல்லாம் டெம்பிளுக்கு போனோம்னா நம்மளுடைய என்எல்டி பிரபு தயவால நமக்கு என்ன கிடைக்குது? டெய்டி சேவை கிடைக்குது. நமக்கு வந்து அங்க கிச்சன் சேவை கிடைக்குது, பூமாலை தொடுக்கிற சேவை கிடைக்குது. அப்புறம் நமக்கு வந்து இது சாப்பாடெல்லாம் நம்ம வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றோம். அது எல்லாமே நிறைய சேவை கிடைக்கும். இப்பவும் நம்ம ஆன்லைன்ல சேவை பண்றோம். இந்த பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம், நம்ம சொல்றோம், நீங்க கேட்குறீங்க. இப்படி நமக்கு வந்து இந்த சேவை எல்லாம் வந்து யார் மூலமா கிடைக்குது? ஆன்மீக குருவோ மற்றும் நம்மளுடைய பகவானுடைய கருணையினாலதான் நமக்கு கிடைக்குது. அப்படி பகவானுடைய பிரதிநிதியாக இருக்கிறது வந்து இந்த இடத்துல ஓசை, நாமம், அந்த மந்திரங்கள். இப்ப நமக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம், இதை உச்சரிக்கிறதுல யார் ஒருத்தவங்க பூரணமா அது வந்து அந்த நிலையை அடையிறார்களோ அவங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஸ்ரீ நாரதருக்கு என்னென்ன கிடைச்சதோ, என்ன வசதிகள்லாம் கிடைச்சதோ அது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்றதுக்கு நமக்கு ஏதாவது தடை இருக்கா அப்படின்னா எந்த விதமான தடையும் இல்லை. ஆனா இது எப்படி யார் மூலமா பெறணும் அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொருத்தருமே ஒரு ஆன்மீக குரு மூலமா தான் இதை வந்து நம்ம பெறணும். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குரு மூலமா இந்த நாமங்களை நாம பெறணும். நமக்கெல்லாம் குருவா யார் இருந்தா? வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், இங்க வந்து தீட்சை எடுத்தவங்க அத்தனை பேருக்குமே குரு மகாராஜ் ஸ்ரீல ஜெயபதாக சுவாமி மூலமா நமக்கு வந்து தீட்சை கிடைச்சது. என்ன தீட்சை? நாம தீட்சை. அந்த நாம தீட்சையை நாமெல்லாம் பெற்ற மாதிரி எல்லாருமே வந்து அந்த தீட்சையை அடைஞ்சு அந்த நாமங்களை நாம உச்சரிக்கும் பொழுது அதோட பவர் வந்து இன்னும் அதிகமா ஏறும் அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு தெரிய வருது. நெக்ஸ்ட் வந்து நம்ம 40வது ஸ்லோகத்தையும் பார்த்துடலாம். இந்த ஸ்லோகம் நான் படிக்கிறேன், அது வரைக்கும் எல்லாருமே பின்னாடி சொல்லுங்க. त्वम् अपि अदप्रसृतम् विभोः समाप्यते येन विदापुपुस्थितम् राज्ञा हि दुःखैर्मुहुर्वर्तितात्मनां संक्लेशनिर्वाण उचन्ति नान्यथा. हरे कृष्ण. त्वम् अभि संक्लेश निर्वाणम् उचन्ति नान्यथा. हरे कृष्ण. 39வது ஸ்லோகம் வாசிக்காதவங்க யாராச்சும் இந்த ஸ்லோகம் 2-3 பேர் வாசிங்க. हरे कृष्ण माताजी. त्वम् अभि अभद्र श्रुतो विश्रुतं विभोः सामप्यते येन विदां पुपुस्थितं प्राक्याहि दुःखैर्मुहुर्वर्तितात्मनां संकेच निर्वाणम् उचन्ति नान्यथा. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. त्वमव्यदप्रसृत विश्रुतं विभोः समाप्यते येन विदापुवुत्सितं प्राक्याहि दुःखैर्मुहुरर्तिदात्मनां संक्लेश निर्वाणम् उशन्ति नान्यथा. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. त्वम् अपि अदप्रसृत विश्रुतं विभोः
समाप्यते येन विदां बुभुत्सितं प्राक्याहि दुःखैर्मुहिर् अर्दिदात्मनां संक्लेशनिवारणम् उचन्ति नान्यथा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பிரபு हरे யாராவது कृष्ण माताजी त्वम् अभि श्रुतविश्रुतं विभोः समाप्यते येन वितां बुभुत्सितं प्राज्ञाहि दुःखैर्मुहुरर्दितात्मनां संक्लेशनिर्वाणम् उशन्ति नान्यथा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு யாராச்சும் வாசிக்கிறீங்களா ஸ்லோகம்? हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே दंडवत கிருஷ்ணா. प्रणाम माताजी. பிரணாம் त्वम् பிரபு. अभिअत प्रस्फुटविस्तृतं विभो समायाप्येन विदां बुभुत्सितं याह्युक्तैर्मुहिर्अर्दितात्मानं संक्लेशनिर्वाणम् उशन्ति नान्यथा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா பிரபு. வேற யாராவது வாசிக்கிறீங்களா? இல்லாட்டி உங்க हरे कृष्ण माताजी. வாசிங்க மாதாஜி. ராதா மாதாஜி வாசிங்க. மாதாஜி இந்த போயிடுத்த இந்த ஸ்லோகம் கொஞ்சம் கீழே. त्वमपि यदप्रसृतविश्रितं विभोः समाप्यते येन विदां बुभुत्सितं प्राज्ञाहि दुःखैर्मुहुरर्तितात्मनां संक्लेशनिर्वाणम् उशन्ति नान्यथा. हरे कृष्ण माताजी. थैंक यू. தேங்க்யூ மாதாஜி. இதுவரையும் வாசிக்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா அவங்க வந்து மொழிபெயர்ப்பு வாசிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. பிராமணரே, வேதங்களின் அந்தரங்க பகுதிகளில் கூறப்படுவது போல் மாதாஜி அடுத்தது மாதாஜி 40 40 ஆகவே தயவு செய்து உமது பரந்த வேத அறிவுகளினால் நீர் கற்றறிந்த சர்வ வல்லமையுள்ள பகவானின் செயல்களை பற்றி விளக்குவீராக. ஏனெனில் அது பேரறிஞர்களின் விருப்பங்களை திருப்திப்படுத்தும். அதே சமயம் எப்பொழுதும் கடுமையான வேதனைகளால் துன்புறும் பாமர மக்களின் துன்பங்களையும் குறைத்துவிடும். உண்மையில் இத்தகைய துன்பங்களிலிருந்து வெளியேறுவதற்கு வேறு வழியில்லை. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு வியாசற்ற நாரதர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, தயவு செய்து வந்து ஒரு கட்டளையா போடல, வேண்டுகோளா தான் வைக்கிறாரு. தயவு செய்து உமது பரந்த வேத அறிவினால், எல்லா விதமான வேத அறிவையும் அவருக்கு இருக்கு. யாருக்கு? வியாசருக்கு இருக்கு. அறிவு வந்து பற்றாக்குறையே இல்லை அவருக்கு. அதனால பரந்த ஞானம் இருக்கு அவர்கிட்ட. அந்த வேத அறிவின் மூலமாக நீர் எதெல்லாம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, கற்று உணர்ந்திருக்கீங்களோ, அந்த சர்வசக்தி படைத்த பகவானின் செயல்களை பற்றி, இந்த பூ உலகில் அவர் வந்து என்னென்ன லீலைகள்லாம் செஞ்சாரோ அதெல்லாம் பத்தி நீங்க விளக்குங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு அப்படின்னா, அது வந்து பேரறிஞர்களை திருப்திப்படுத்தும். அறிஞர்கள்லாம் எதை விரும்புவாங்கன்னா, பகவானை பற்றி புகழ்ந்து பேசுறத வந்து ரொம்ப விருப்பப்படுவாங்க. அதனால அவங்களெல்லாம் மகிழ்ச்சி உண்டாக்கும் அவர்களுக்கெல்லாம். அப்புறம் யாருக்கு உதவும்? சம்சார சாகரத்துல மூழ்கிட்டு இருக்க நம்ம போல பாமர மக்கள், அவங்களுடைய துன்பங்கள் எல்லாம் குறைச்சிடும். அவங்க எல்லாம் இந்த துன்பத்திலிருந்து வெளியேறதுக்கு இதை தவிர வேற எந்த வழியுமே இல்லை. அதனால பகவானோட லீலைகளை பற்றியும் அவருடைய செயல்களை பற்றியும் நீங்க விவரமா எடுத்து சொல்லணும். அப்படின்னா பாகவதத்தை எழுதுங்க அப்படிங்கிறத நாரதர் வந்து இங்க அறிவுறுத்துறாரு. அப்புறம் வந்து என்னத்துக்கு வந்து 7.16 பகவத்கீதையில நம்ம படிச்சிருக்கிறோம். 4 வகையான நல்லோர்கள் பத்தி நம்ம படிச்சிருக்கிறோம். என்னன்னா, சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதி நோஜுனா ஆர்த்தோ ஜிக்ஞாசு ரத்தாதி ஞானேச்ச பரதர்ஷப என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? 4 விதமான அர்த்தார்த்தி அர்த்தார்த்தோ ஜிக்ஞாசு ஞானி. அந்த 4 விதமான நல்லோர்கள் நமக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அந்த 4 விதமான நல்லோர்கள் துன்பத்துல இருக்கிறவங்க. அப்புறம் யாரு? செல்வத்தை வேண்டுவோர், கேள்வியுடையோர், பூரண ஞானத்தை அறிவை தேடுபவர். இந்த 4 பேர், இந்த 4 பேரும் பகவானோட சரணடையக்கூடியவங்க. இவங்களோட புகலிடம் யாரு? பகவான் கிருஷ்ணர் தான். அவங்களுக்கு வந்து இந்த துன்பம் அடையும் பொழுது, செல்வம் வேணுங்கும் போது, கேள்வி இந்த ஆராய்ச்சி பண்ணும் பொழுது, பகவானை பற்றி அறியும் போது எல்லாத்துக்கும் வந்து அவங்களுடைய புகலிடமா இருக்கிறது பகவான் கிருஷ்ணர் தான்
அப்படின்னு சொல்றாங்க. ஆக அவங்களும் வந்து என்ன செய்யறாங்க, பல விதமான பிரச்சனைகள்கிட்ட தான் வந்து பகவான்கிட்ட வேண்டுறாங்க, தெரியுது இல்லையா? அந்த பிரச்சனைகள்ல இருந்து அவங்க எல்லாம் வெளியில வரணும் அப்படின்னா பகவானுடைய உன்னதமான பெருமைகளை பற்றி நீங்க வந்து வெளியில பரப்பணும், மக்களுக்கு அதை தெரியப்படுத்தணும். அதுக்கு ஒரு நூலா இருக்கிறது தான் நம்முடைய ஸ்ரீமத் பாகவதம்ங்கிறத இங்க வந்து நாரதர் பகவான் வந்து வியாசருக்கு எடுத்துரைக்கிறாரு. 4 விதமான நல்லோர் மாதிரி 4 விதமான தீயோரை பத்தியும் நமக்கு வந்து இதுல சொல்லி இருக்கிறாங்க. அதே 7.50 ஸ்லோகால நமம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமா மாயையா பகிருத ஞானா அசுரம் பாவம் ஆஷிதாக. அது யாரு? 4 பேரு அசுரர்கள், மூடா நரதாமா நரதாமர்கள், நராதமர்கள் நராதமர்கள், ஆசுரம் அசுரம் பாவங்கள், நராதமர்கள், மனிதர்களே கீழ்நிலையானவர்கள். மூடர்கள் யாரு? கர்மி, பலநோக்கு கர்மிகள், கர்மிகள். மாயையா பகுத ஞானம், அவங்களுக்கு அறிவு இருக்கும் ஆனா மாயையில சிக்கி இருப்பாங்க. அப்படி இந்த 4 விதமான தீயோர்களும் பகவான சரணடைய மாட்டாங்க. இப்படி 4 விதமான வந்து இந்த உலகத்துல இந்த இருக்கிற பெரும்பாலும் மக்கள் வந்து இந்த 4 ஏதாவது இந்த 4 வகையில தான் இருப்போம். ஒண்ணு இந்த 4 வகையான நல்லோர், இல்லாட்டி இந்த 4 வகையான துஷ்கிருதினம், இதுலதான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அந்த எல்லாருமே அடக்கமா இருக்கிறோம். அதுக்குள்ள இந்த நல்லோர் தீயோர்ங்கிற 8 பிரிவினர்களுக்கும் அதாவது 8 பிரிவினர்களுக்குமான நன்மை. அது யாரு? என் நன்மையை வந்து தரக்கூடியது வந்து பகவானுடைய பெருமைகளை விவரிக்கக்கூடிய வகையில் நீங்க வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை எழுதணும். ஸ்ரீமத் பாகவதம் எப்படிப்பட்ட தன்மை கொண்டது? அது வந்து குறிப்பிட்ட மதம், குறிப்பிட்ட வகையினர் அவங்களாம் படிக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜாதி, மதம், இனம், வேதம், நிறம் வேறுபாடுகளை கடந்து அனைத்து தரப்பினரும், வெளிநாட்டினரும் சரி, இந்த நாட்டுல இருக்கவங்க கிறிஸ்டியனா முஸ்லீமா அதெல்லாம் கவலையே கிடையாது, எல்லாருமே நன்மை அடையக்கூடிய வகையில இது வந்து தொகுக்கப்பட்டுள்ள ஒரு அற்புதமான நூலு. இந்த வந்து அதனால எல்லாரும் யாருக்கெல்லாம் அமைதி வேணும், ஆனந்தம் வேணும் அப்படின்னு யாரெல்லாம் விரும்புறாங்களோ அவங்க எல்லாம் என்ன செய்யணும்? இந்த ஸ்ரீமத் பாகவத்தை படித்துணர்ந்து நல்ல கதியை அடையணும். அதுக்கான பொக்கிஷமா தான் இந்த ஸ்ரீமத் பாகவதம் இருக்கு அப்படின்னு வந்து இது மூலம் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय, श्रील प्रभुपाद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, समृद्धि होती। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. யாருக்காச்சும் ஏதாவது கேட்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஷ்டசக்திகள் எல்லாம் நமக்குள்ளே இருக்கா மாதாஜி? இல்ல இது இவரு தியானத்தினால இவருக்கு கிடைச்சதா மாதாஜி? தியானத்தினால கிடைச்சதுதான் பிரபு. அந்த அஷ்டாங்க யோகிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த அஷ்டாங்க யோகம் பண்றவங்களுக்கெல்லாம் அதன் மூலமா கிடைக்கும், அந்த யோக சக்தியில வரும். வந்து இப்ப நாரதருக்கு வந்து இந்த தியானத்தின் மூலமா தான் வந்து கிடைச்சது. பொதுவா வந்து அதிகமா தியானம் பண்றவங்களுக்கு எல்லாம் இந்த சித்தி கைவர பெறும். ஆனா அந்த சித்தியில போய் மாட்டிக்க கூடாதும்பாங்க. மாட்டிக்கிட்டா வந்து பகவானை கைவிட்டுருவாங்க அவங்க. அதனாலதான் அவங்க வந்து வீழ்ச்சி அடைகிற ஆத்மா. நம்ம 6th சாப்டர்ல படிப்போம் தியான யோகத்துல. அந்த மாதிரி சக்தி வந்து அது பகவானால அருளப்படுறது அந்த டயத்துல தியானம் மூலமா தான் வரும். இங்க நமக்குள்ள வந்து மறைஞ்சிருக்கிற அந்த யோக சக்திகள்னு போட்டிருக்கேன் மாதாஜி. மறைந்திருக்குன்னு அதுல சொல்லி இருக்கிறாங்கன்னா அது வந்து எல்லாருக்கும் வெளிப்படாது இல்லையா? வெளிப்படணும்னா அதுக்கு ஒரு துணை தேவை. இப்ப வந்து நமக்கு இறைவனை பக்தி தொண்டு செய்யணும்னா கூட நமக்கு ஆன்மீக குரு அப்புறம் பகவானுடைய துணை நமக்கு தேவைப்படுது. அது ஒரு துணை இருக்க மாதிரிதான் அந்த தியானம் வந்து அதுக்கு தேவைப்படுது, துணையா தேவைப்படுது அது வெளியில வர்றதுக்கு. இந்த அஷ்டமா சக்திகளை வெளிப்படுத்துறவங்க யாராவது இருக்காங்களா மாதாஜிங்க? ஏன்னா இங்க வெளிப்படுத்துவது இல்லைன்னு போட்டிருக்கு. வெளிப்படுத்துவது இல்லைன்னா அது அவர்கிட்ட நாரதற்ற அஷ்டமா சக்திகளும் இருக்குது அவர்கிட்ட. ஆனா அவர் வந்து அதை வெளிப்படுத்த மாட்டார். அதுல வந்து அவருக்கு நாட்டம் கிடையாது. அவருக்கு வந்து பக்தி தொண்டுலதான் அதிக விருப்பம் அப்படின்னு இதுல சொல்லப்படுது. பக்தி தொண்டை விரும்புறவங்க வந்து அஷ்டமா சக்திகளை யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த உலக மக்கள்கிட்ட வந்து சும்மா வந்து பொய்யான வேஷம் போடுறாங்க இல்லையா, போலி ஆச்சாரிய போலி இருக்கிறவங்க தான் ஈஸியா வந்து அதை வெளிப்படுத்துவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. அது 38ல வந்து
பஞ்சராத்திரிக விதின்னு சொன்னீங்கல்ல மாதாஜி, அது என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? பஞ்சராத்திர விதி வந்து நாரதரால தொகுக்கப்பட்டது பிரபு. இப்ப நம்ம டெம்பிள்ல காலையில பாத்தீங்களா, அது எல்லாமே பஞ்சராத்திர விதிப்படி அவங்க செய்யறது. ஒவ்வொரு முறை இருக்கு என்னென்ன செய்யணுங்கிறது. அது வந்து கோயில்ல இருக்க செய்யக்கூடிய அந்த பூஜை செய்யக்கூடிய அந்த குருவுக்கு தான் நல்லா கரெக்டா தெரியும். நமக்கெல்லாம் வந்து பொத்தாம் பொதுவா தான் வந்து பஞ்சராத்திர விதி அப்படிங்கறத சொல்லியிருக்கு. நம்ம அதை பத்தி ஞானம், அது அந்த வேத அறிவை நாம படிக்கல. அவங்க வந்து அதை படிச்சுட்டு தான் அவங்க அந்த போய் அந்த பூஜைக்கு போறாங்க. அவங்களுக்கு தெரியற அளவுக்கு நமக்கு தெரிய வராது. ஆனா அவங்க என்ன நியமம் பண்றாங்கங்கிறத நம்ம பார்த்துக்கலாமே தவிர எக்ஸாக்டா சொல்ல தெரியாது. அந்த புக்கு கிடைக்காதா மாதாஜி? அந்த புக்கு பஞ்சராத்திர விதிகள் புக் எல்லாம் கிடைக்காதா? பஞ்சராத்திர விதிகள் கைட் பண்றது இல்லையா மாதாஜி? நமக்கு கைட் பண்ணணும்னா இப்ப நீங்க வந்து கோயில்ல போய் டெம்பிள்ல வந்து நீங்க சுவாமிக்கு பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்க அங்க போனீங்கன்னா அவங்களே வந்து கத்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு எப்படி எப்படி செய்யணும், அது விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறது தான் அந்த பஞ்சராத்திர விதி. நாரதரால தொகுக்கப்பட்டது. அது என்னங்கிற விதிமுறைகளை அவங்களே உங்களுக்கு கத்து கொடுத்துருவாங்க. அப்போ வந்து ஈஸியா நீங்க அதை தெரிஞ்சுக்கிடலாம். பகவானுக்கு போய் நேரடியா அவங்க சேவை பண்ண முடியும் உங்களால. இப்ப நம்ம வீட்டுல செய்யற சேவைக்கெல்லாம் வந்து பஞ்சராத்திர விதிகள் பின்பற்றுறது நெசசிட்டி இல்ல? நோ நெசசிட்டி பிரபு. நம்ம வீட்டுல வந்து அந்த அளவுக்கு நம்ம கடுமையா வந்து பின்பற்ற முடியாது. நம்ம வீடு அந்த அளவுக்கு பியூரிட்டி கிடையாது. அது முதல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன். அதுக்கு முன்னாடி நான் யூடியூப் ஆஃப் பண்ணி